வணக்கம். இப்போ வந்து நான் நிற்கிற சகாடான்ற ஒரு இடம் உண்டு. இங்கேருந்து வந்து மணிலாவுக்கு போய் அங்கேருந்து ஒரு விமானம் பிடிச்சி சிபுவுக்கு போக போகிறேன். இங்கேருந்து மணிலாவுக்கு போகிற பேருந்து வந்து 1 மணிக்கு பின்னேரம் 1 மணிக்கும் பின்னேரம் 2 மணிக்கும் பேருந்து இருக்குது. பிரியான நேரம் வந்து ஏறத்தாழ 12 மணிக்கு கிளம்பினோம். அப்போ அதில் ஏறிய உலகில் என்ற போய் பார்ப்போம். நான் அங்கே போய் சேர்ந்து அதிகாலையிலே சேருவேன். அதிகாலை 5 மணிக்கு சிபுவுக்கு விமானம் பதிஞ்சிருக்கிறேன். போயிட்டு பார்ப்போம். தேங்க்யூ. இப்போ சாப்பாடு நான் வலிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வலிக்கிறோம். இப்போ சாப்பாடு வந்திருக்கு. இதுதான் சாப்பாடு. கணவாயும் சோறும். இது வந்து பண்டியில் செய்த ஒரு சொசைட்டி மாதிரி வந்து இதில் மரக்கறி வந்து சாப்பிடுப்பா அப்படி இருக்குது. கணவாயை சாப்பிடுப்பா அப்படி இருக்குது. சூடு இல்லை, ஆறி இருக்கு. ஆனால் நல்லா அவிஞ்சிருக்குது. சப்பு கடையில் கேட்டா பெருசாக ஒன் டைம்ல இல்லை. சோய் சோஸும் உப்பும் மட்டும்தான் சுவைக்கக்கூடியதாக இருக்குது. வேறு ஒரு விதையும் காணல. மரக்கறியை பார்ப்போம். மரக்கறி வந்து அவ்வளோ அவியல. கொஞ்சம் அந்த கருக்கு முறுக்கண்டு கடிபடுது. கொஞ்சம் எண்ணெயில் அப்படி ஒரு வதக்கின மாதிரி செய்திருக்கணும். ஸ்டர் ஃப்ரை மாதிரி. ஆனால் நல்லா இருக்குது. என்னென்ன மரக்கறி என்றால் அவரை, பூசணிக்காய், கோவா, வெங்காயம், இவ்வளோதான் மரக்கறி. இந்த பண்டிகை செய்ததை பார்க்க இது செம்மையாக இருக்கு. பண்டி இறைச்சி கொழும்பெல்லாம் அரைச்சி நல்ல உப்பு மிளகெல்லாம் போட்டு இருக்கணும். அப்படிதான் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு தண்ணி போட்டு மட்டும் இருக்கு. எவ்வளோ வந்து இதில் கேட்க. How much? You have drinks? Water bottle as well. Yeah. 320. 320 pesos சாப்பாட்டுக்கும் அந்த தண்ணி போத்தலுக்கு மாற்றி. Yeah, thank you. சரி, இப்போ பேருந்து நிலைய தடிக்க போகுது. பேருந்து இன்னும் காண இல்லை. இதுதான் அதுக்கு காவல் நிற்கிற இடம். ஒரு தடியில் ரெண்டா இதில் வந்து நிற்கும் பேருந்து தேடி போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சந்தையும் வச்சுருக்கணும். இந்த சந்தையில் மரக்கறிகள், கொஞ்சம் உடுப்பு வகைகள், பழங்கள் அது ரெண்டெல்லாம் வச்சுருக்கணும். ஒரு குட்டி சந்தை உண்டு. ஒரு கூடப்பந்தாட்டம் விளையாடுற அந்த ஒரு மைதானத்தில் தான் இந்த சந்தையை நடத்தினோம். ஆனால் இது மற்ற நாடுகளில் நான் காண இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு வேளை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூடுற சந்தை ஏரியா. அங்கால ஒரு மூலையில் நெருப்பு இருக்கணும். பொறுத்திருந்து பேருந்தில் ஏறுவோம். 12:30க்கு பேருந்து வந்திருக்குது. பேருந்தில் போய் ஏறுவோம். Yes. Okay. Thank you. Hello. Yes, sir. I want to go to Manila. Do you have reservation? No. Okay. Wait, I'll check. For how many persons? For one only? Only one. Okay. Your seat number 36. 36? Okay. The fare is 1,030. 1,030. Yes. Okay. So should I put? Yeah. Are you vlogging, sir? Yeah, brother. இதற்கு முன்பதிவும் செய்து வைக்கணும். வச்சிருந்தானே இல்லை. எனக்கு இருக்கிறதால பரவாயில்லை. இல்லாட்டி முன்பதிவு செய்யாட்டி சில வேளை உங்களுக்கு தவற விடலாம். இதுக்கான கட்டணம் வந்து 1030 pesos. 1 to 5, 6, 9, 10. இதான் வந்து பேருந்து. கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது. 2 இருக்கைகளுக்கு நடுவில் இந்த பொலித்தீனை எடுத்து விட்டுட்டு இருக்கலாம். மேலுக்கு வழி 14 வேலை செய்து
கிலோமீட்டர் 36 இருக்கு. 36 ரெண்டு இருக்கு. சரி, அப்போ நீ மணிலாக்கு இறங்கிட்டு சிபுக்கு போகிற அந்த வழியை பார்ப்போம். சரியா அதிகாலை 1:30 அப்படி வந்து குபாவோ டெர்மினல் அந்த இதில் வந்து இறங்கியிருக்கிறோம். இப்போ வந்து இங்கேருந்து ஒரு வாடகை ஊர்தியை பிடிச்சி விமான நிலையத்துக்கு போய் இங்கே காலமாக அதிகாலை 5 மணிக்கு விமானம் பதிஞ்சிருக்கிறேன். சிபு என்ற ஒரு நகரத்துக்கு போகிறதுக்கு இந்த விமானத்தை போய் பிடிக்கணும். பிடிச்சி அந்த நகரத்துக்கு போய் அங்கே என்னென்ன பார்க்கலுமோ பார்ப்போம். விமான நிலையத்தடிக்கு வந்தாச்சு. பார்த்தா உள்ளே நுழையிறதுக்கு எவ்வளோ பெரிய வரிசை வந்துருக்குது. இதை தாண்டி உள்ளே நுழைஞ்சு விமானத்தை பிடிக்கணும். பிடிப்பேன் நினைக்கிறேன்னு பார்ப்போம். இதான் இந்த சிபுக்கு போகிற விமானம். இதில் வேற போகிறேன். கொஞ்சம் சின்ன விமானம் தான். இது அங்கே 5 மணிக்கு வலிக்கிட்டு அங்கே போய் 6:30 இறங்கும். Such as laptops, mobile phones, tablets, and any spark-producing equipment is not allowed. Smoking is strictly prohibited. Really completed. Thank you. விமானத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படித்தான். அங்கால 3 இருக்குது, இங்கால 3 இருக்குது. இது 1:30 மணித்தியால விமானம் பண்ணுறதால சாப்பாடெல்லாம் இல்லை. சரி, நீ அங்கே போய் சேர்ந்தோன்னே காட்டுறேன். சரியா 6:30க்கு வந்து இறங்கி இருக்குது. இதுதான் சிபு விமான நிலையம். ஹலோ, ஹாய். Hello sir, okay, fine morning. வந்து இறங்கி இப்போ நான் போகிற இடம் வந்து 14 கிலோமீட்டர் இங்கேருந்து. அப்போ கிரப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் போகிற ஆள் வந்து கேட்டுச்சு, கிரப்புக்கு அதே காசில் தான் கொண்டு இறக்குறேன். அப்போ 450 பேசோஸுக்கு மண்டிச்சு போய்கொண்டிருக்கோம். ஸ்டாப் திஸ் சார். ஓகே Okay. மணிலாவோட ஒப்படைக்கல இது வந்து கொஞ்சம் அமைதியாக தான் தெரியுது. சிபு வந்து ஒரு பழைய நகரம் மட்டும் சொன்னவ, நிறைய பழைய கட்டிடங்கள் இருக்குமெண்டு. இந்த ஜீப்னி இருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. This jeepney? Yeah, jeepney. Different from Manila. Different. Manila jeepney is different, yeah? Different. Ito, lapu-lapu, jeepney, lapu-lapu. Lapu-lapu. Jeepney. Okay. Oh, Lapu-lapu means city. Main city. Lapu-lapu city. Okay.
அப்படியே பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக அந்த துறைமுக பகுதிகள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. சிபுவில் இருக்கிற நாங்கள் வந்து இறங்கின விமானம் அந்த அங்காள் பக்கம் இருக்குது. இந்தியாவில் தான் பிரதானமான சிபு தீவு இந்தியாவில் தான் இருக்குது. இது இந்தியாவில் ஒரு சின்ன தீவை அப்படியே இணைச்சி வச்சிருக்கீங்க. பெரிய ஒரு கப்பல் கரை ஒதுங்கி போயிருக்குது. நான் நினைக்கிறேன் அதில் இந்த பாகங்கள் விரிச்செடுக்கணும் போல இருக்குது. அங்கே ஆக்கள் எல்லாம் குளிக்கணும். இதில் பெரிய ஒரு இந்த விளையாட்டு இடம் இருக்குது. சின்ன பிள்ளைகள் இந்த நீர் சறுக்கல்கள். சரி, நீ அரை அடிக்கு போயிட்டு அரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தங்குமிடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு தான் வந்து செக்இன் செய்யலாம். நான் ஒரு 8 மணிக்கே வந்துட்டேன். பார்ப்போம், உள்ளே போய் கேட்டு வேலைக்கு எப்படி வீணமா இல்லாடி அதுக்கு மேலதிக கட்டணமான்ற பார்ப்போம். இதான் அந்த தங்குமிடம் ஓயோ. இந்த டிபி பேலஸ் வந்து பக்கத்துலேயே வந்து உடுப்பு துவைக்கிற இடம் இருக்குது. லோண்ட்ரி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அப்படியே இந்தியாவில் பார்த்தா இந்தியன் கடை ஒன்று இருக்கு. வின்மயா க்ரோசரி என்ற ஒரு இந்தியன் கடை இருக்கு. இங்கே இந்தியன் கடை இருக்கு. Hello. Hi. I got a booking today. Yeah. I sent you guys a message that I will arrive early because the flight arrived at 6:30. Your name is Udayan? Yeah. Yuganathan? That's me. Okay. But I'm sorry to inform you, but it's not available for LCD today. It's not available. Yes, because we are going to visit now, so you can check in at 2 p.m. 2 p.m. What I'm gonna do till 2 p.m. I guess it's the only period. I've been traveling from yesterday. I've been traveling. From 1 p.m. I've been continuously traveling. I need a rest. There's no other rooms? We have other rooms, but it's a bunk bed. Bunk bed? Can I take a rest for now over there and when the It's room? not available also, but it's dirty as of now. Sorry? It's dirty as of now. Dirty. Is it okay with you if I could just take you in at that room, but you're gonna transfer your room when your room is available? Yeah. Is it okay with you if it's not here? Yeah, that's fine. I just need to lie down. Okay. Yeah. Okay, thank you. இப்போ வேறொரு அறை ஒன்றை தர்றேன் இருக்கிறா. அது இன்னும் சுத்திகரித்து முடியலையா? பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் தங்குறது தானே. அது என்டாரை வந்து சுத்திகரிச்சா பிறகு ஆள் விட்டு போய் சுத்திகரிச்சா பிறகு என்ன அந்த அறைக்கு மாற்றிக்கணும். இப்போ முன்னுக்கு இருந்த அவள் வந்து ஒரு நல்லாளுன்றதால இப்போ எனக்கு 2 மணிக்கு அறை தயாராகும் வரைக்கும் இந்த இடத்த தந்தவ இதில் வந்து தங்கலாமன்ட்டு சொல்லி அப்போ ஓய்வெடுக்கிறதுக்கு இந்த இடத்த தந்தவ. இது இப்போ கிட்டத்தட்ட நேற்று பிற்பகல் 1 மணிலேருந்து இப்போ காலமாக 8 மணி வரைக்கும் தொடர்ந்து அப்படியே பிரயாணம். கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கணும். இது அரசுமா பரவாயில்லை, தேவையான வசதியெல்லாம் இருக்குது. இந்தியாவில் கழிப்பறை குளியலறையும் இருக்குது. இது வந்து அந்த வேலைக்கு இப்போ அறையை விட்டுட்டு இப்போ உதாரணமாக 2 மணிக்கு அறையை விடுறேன்டா பிற்பகல் 6 மணி 7 மணிக்கு தான் விமானம் பண்ணா அப்படியாக்களும் இதில் தங்குறதுக்கான வசதிகள் வச்சிருக்கணும். பரவாயில்லைன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
Yeah. Hello. I met some nice people here. கொஞ்சம் நல்ல நண்பர்களை சந்திச்சேன். Are you guys leaving or? Yes. We're just leaving. Oh, you're leaving. Okay. I'm coming today. Oh, Are you leaving? No, I'm just checking in. Show me the picture. show him the pictures. Show him. Oh, which picture? This one. Wow. Yeah. This one. The beaches. Is it far away from here or? It's in the north part. How many hours in Cebu? 5 hours. 5 Oh, hours. nice. 5 hours from here. 5 hours from You here. ride some snowboard going to that island. You have to ride bus. You have to ride roll. You're Tamil. You're Tamil? Yeah, Tamil. That's Yeah. Tamil. How do you know it's Tamil? Yeah, because I work in Doha, so mostly So colleagues you are know people Indian, from there. Sri Lankans. Oh, you. They speak Hindi, Bangla, Yeah, Tamil. Tamil. those things. Yeah. Red doors. Cool. Cool. place. So you speak Hindi as well? No, I only speak Tamil and English. Okay, where yeah, in Sri Lanka? in Sri Lanka, Tamil and Sinhala they speak. In India, they speak No, I don't know Hindi. Tamil. Kesai Baya? That's Hindi. That's Hindi. That's Hindi, right? That's Hindi. That's Hindi. Why are you here? Me, just traveling around and vlogging. When you're going back to Sri Lanka. Next month, 6th of next month. So wouldn't you mind asking how many following do you have? 1019. Oh really? Oh my God. Very new. That's very new, but it's. I mean, it's not new. I'm doing it for 2 years, but not famous. Oh yeah, no, Not it's famous. fine. It's But for that's all your the profession, traveling. You're a traveler. Yeah. I've done like 13 countries so far. Wow. Amazing. So which country is the best? I like all the countries. You haven't tried Bangladesh? I like all the countries. Wow. Yeah. So I like all of them. All the countries are good. How about US? Huh? US. You haven't been there. Not yet. So it's vlog takeover. So we just met our friend here from Sri Our Lanka. new friend. Our new friend. So my name is Kenneth. And my name is Chris. I'm Irish. I'm Christine. And here's Marlo over there and our very friendly hostess. So hi Sri Lanka. Hi, Sri Lanka. We love the Sri Lanka. Explore the Philippines. It's more fun in the Philippines. Ay, nara. Bye. என்னண்டா அறைக்கு வந்து 1726 பெசோஸ் அப்படித்தான் உண்மையா booking.comல இருந்தது. ஆனா இவையிட்ட வேற 1933 பெசோஸ் என்று சொல்லினேன். அது என்னண்டா புக்கிங் ஃபீ சர்வீஸ் ஃபீ அதுன்னு சொல்லி இவங்கள்ட்ட மறைஞ்சிருக்கிற ஒரு செலவு மாதிரி ஒரு ஹிடன் காஸ்ட் உண்டு. அதான் சண்டை பிடிச்சி போட்டு இப்போ அதில் வேலை செய்கிற அவாவுக்கு வந்து இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ இது முதலாளிகளோட விளையாட்டு. சரி ஏற்கனவே 15 போட்டு இந்த அறையை எடுத்தாச்சு. நீங்கள் இப்படி வர்றேன்டா இந்த இப்படிப்பட்ட விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது, இதில் அவதானமாக இருக்கணும். இப்போ அறை 406 அறையை போய் பார்ப்போம். நிறைய ஒரு துவாயை தந்தவ உள்ள வந்தால் இதில் இதை போட்டால் எல்லாம் வேலை செய்யும். வழிபானாக்கி வேலை செய்யுது. ஜல மின் குமிழ் இருக்குது, ஒரு சின்ன மேசை, கட்டில், ஜல குளிரூட்டி, கதிரை, தொலைக்காட்சி எல்லாம் இருக்குது. தொலைக்காட்சியின் இயக்கி கட்டவை நான் பாவிக்க போகிற இல்லைன்றதுக்காக விட்டுட்டு வந்துட்டேன். கேத்தல் இருக்குது, உடுப்பு வைக்கிற அலுமாரி, தலணி மேலதிகமாகவும் வச்சிருக்கணும். இதுலேயும் இருக்குது, கண்ணாடி இருக்குது, ஜால கழிப்பறை குளியலறை சேர்ந்த மாதிரியே இருக்குது, சூடாக்கியும் இருக்குது. அதில் இப்படியே வந்து திறந்தா இதை வெளியால் போகலாம். வெளியால் பார்த்தா இப்படி ஒரு பிரதான வீதி ஒன்று தெரியுது. மேலுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்காலே மலைகளெல்லாம் தெரியுது.
காலமாக ஒரு 8 மணி அப்படி வந்தேன்னா தற்காலிகமாக ஒரு அப்படியே இந்த அறையில் நின்று போட்டு இப்போ 2 கால் அப்படி தான் எனக்கு இந்த அறையை தந்தவ. சரி இப்போ அறைக்கு வந்தேன், இனி போய் ஊரை சுற்றி பார்ப்போம்.